இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து இது என்ன மாடர்ன் ரைஸ் மில் திமிரி. சரிங்களா? இப்போ சொல்லுங்கள், நீங்கள் வந்து நீங்கள் என்னவா இருக்கீங்க? டிரைவராக இருக்கீங்களா? மிஷின் டிரைவராக இருக்கீங்க. சாரி, இது என்ன இடம் இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது? பாய்லர், அடுப்பா இது? ஓ, இது என்ன பண்ணும்? ஸ்டீம் கொடுக்கும். ஸ்டீம். இது வந்து என்ன ஸ்டீம்மா? எதுக்கு? நெல் அவிக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு. அப்படியா? ஸோ இப்போ இங்கேருந்து எங்கே நான் போகுது இந்த ஸ்டீம்? ஸோ இந்த பைப் வழியாக வந்து இதுக்குள்ளே போகுமா? பின்னாடி போகுது ரைஸ். அங்கே என்ன இருக்குது காட்டுறீங்களா? வாங்க. ரைஸ் இந்த நெல் தான் காஞ்சு இருக்குது. வாங்க காட்டுங்க. ஸோ இது வந்து எல்லா நாளும் ஓடிட்டு இருக்குமாண்ணா இது? இது பழைய இது இல்லை? பழசு. இப்போ இதுதான் புதுசு. இது நெல் கொட்டுவாங்க இதில் தானா? ஃபர்ஸ்ட் இப்போ நெல் வந்தோடனே லாரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோடனே இதில் தான் கொட்டுவாங்களா? இதில் கொட்டிட்டு இதுலேருந்து எங்கே போகுது? நெல் கல் மண்ணெல்லாம் எடுக்கிறாங்களா அதில் இது. இதுதான் கொட்டுறதா? கல் மண் எடுக்கிறதெல்லாம் நெல் சுத்தம் பண்ணுறது. ஓகே. இது ஆமாம். இது எவ்வளோ நேரம் ஆகும் இந்த நெல் கொட்டினதுலேருந்து? 2 மணி நேரம். 2 மணி நேரம் ஆகுமா இது? சரி. அதுலேருந்து பண்ணி மேலே போயிடும் ஸ்டோரேஜ். இதுக்கு பேர் ஸ்டோரேஜ். மேலே இதுக்கு பேர் ஸ்டோரேஜுங்களா? யூனிட் மொத்தம் பார்பால் யூனிட்னு அர்த்தம். இதுக்கு பேர் பார்பால் யூனிட். பார்பால் யூனிட்டுங்களா? சரி. ஸோ இதில் போனவொடனே நெல் ஊற வைக்கிறது. இதில் இந்த ஸ்டீம் வந்து இதில் வருமா? ஆமாம், இதில் ஒரு ஸ்டீம். ஓகே. அது இது ஊற வைக்கிறது. இது கீழே வந்து அவிச்சல் கொடுக்குது. ஓகே. இது ஆமாம், அவிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு காய வச்சு இது காய வைக்கிறது மிஷினு உள்ள வைக்கலாம். ஓ, இது வந்து ட்ரையருங்களா? ஸோ அந்த அவிச்ச நெல்லை இங்கே ட்ரையரில் வரும். ஸோ இந்த இடத்துல தான் வரும். கரெக்டுங்களா? ஸோ இந்த இதில் தான் வரும் இல்லை? ஸோ இந்த நெல் இதில் வந்தவொடனே உள்ளே போயிடும். ஸ்டோரேஜ் ஒன்று இருக்குது. ஓகே. அது உள்ளே போயிட்டுன்னா இங்கே ஈரப்பதம் எல்லாம் போயிடும். காய்ச்சல் தூவும். காயில் போட்டு கட்டாமட்டான்னு. அப்புறம் இங்கேருந்து எங்கே போவோம்? உள்ள ரைஸ் மில்லு போவோம். உள்ள ரைஸ் மில். ஸ்டோரேஜ் முன்னாடி. ஓகே. ஓகே. ஸோ சத்தமாக இருக்குது. அப்படி வந்து இது போனோடனே அதில் இதுக்கு மொத்தமாக எவ்வளோ நேரம் ஆகும்? மொத்தமாக ஒரு நெல் கொட்டி இந்த ப்ராசஸ் முடிஞ்சு 20 மணி நேரம். 20 மணி நேரம். ஸோ இதுக்கு தண்ணி எல்லாமே அதிகமாக தான் செலவாகும். ஸோ ஒரே ஒரு நெல் வரத்துக்கு 20 மணி நேரம் ஆகுமா? ஒரு நெல் ஒரு 250 மூட்டை காய வைக்கிறதுக்கு 20 மணி நேரம். 20 மணி நேரம். ஸோ இப்போ 250 மூட்டை நெல்லுனா எத்தனை மூட்டை அரிசி வரும்ண்ணா? அரிசி அது 10 மூட்டை 4 மூட்டை அரிசி. 10 மூட்டை நெல் 4 மூட்டை அரிசி. அவ்வளோதான். ஸோ நம்ம அரிசி எல்லாம் வந்து பார்த்து தான் செலவு பண்ணோம். தேவையெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்படுறீங்க வெயிலில். நம்ம சாதாரணமாக வேஸ்ட் பண்ணிடுறோம் அரிசியை, சாப்பாடெல்லாம். ஸோ இது முடிஞ்ச உடனே கஷ்டம், விவசாயிகளோட கஷ்டம். கண்டிப்பாக இதை முடிஞ்ச உடனே நெல் உள்ளே வந்துடும். இது பேர் வந்து மாடர்ன் ரைஸ் மில். ஸோ இந்த மாடர்ன் ரைஸ் மில்லில் எத்தனை பேர் நான் வேலை பார்க்குறீங்க? ஒரு 5 பேர் இருக்காங்க. 5 பேர். 8 பேர் இருக்காங்க. 8 பேர். ஸோ உங்களுக்கு காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க? நாங்கள் 7 மணிக்கு வருவேன். நான் 5 மணி 7 மணிக்கெலாம் வீட்டுக்கு போவேன். 8 மணிக்கெலாம் வீட்டு பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்போல்லாம் எதுவும் கிடையாதா? இவங்களும் லேபர்ஸ். ஓகே. ஸோ இவங்கெல்லாம் வந்து இது அரிசி இது இல்லை? ஓ, இது ஃபுல்லாக அரிசி மூட்டை தான் இவங்கெல்லாம். எல்லாம் நம்ம ஊர் பசங்களா? இது பீகாருங்களா? ஓகே. இதுண்ணா இதுதான் வந்து கருப்பட மிஷினு. ஓ, அரிசியில் கருப்பெல்லாம் எடுக்கல. அந்த மிஷின், அந்த கருப்புலாம் எடுக்கிற மிஷினு. அது அங்கே உள்ள வந்து வீடு இருக்குங்களா? இதில் இறங்க வேண்டியதுதான். ஓகே. அந்த இது நெல் வந்து இதில் வந்து இறங்கிடும். ஜெலிச்சு போக வேண்டியது தான். ஓ, இதில் வந்து ஜெலிச்சு போக வேண்டியது தான். ஓகே, சூப்பர். ஜெலிக்குது. அங்கே ஜெலிச்சோட இங்கே ஜெலிக்கிறோம். ஜெலிச்சு இப்படி இந்த அலருக்கு வரும். ஓகே. அலரு வந்துச்சுன்னா ஒரு வடிப்பு, 2வது வடிப்பு, அப்படியே பாலிஷ் வெளியே வரும். பாலிஷ் இங்கே தான் ஃபைனலாக அரிசி வெளியே வரது. ஸோ அங்கே நெல்லாக உருவாக்கி இங்கே அரிசியாக வெளியே வரத்தா? இது என்ன? இது நொய்யா? ஸோ இது வந்து ஒரு நொய் வரும். ஃபஸ்ட்டு நொய் இல்லைன்னா அதுக்கு அடுத்து ஸோ நொய் எடுத்துட்டீங்க.
ம் இது இது ஜல்லிக்கட்டு. இது அரிசி ஜல்லிக்கட்டா? ஸோ இப்போ இந்த கலராக இருக்குல்ல நான் அரிசி ரேஷனுக்கு போகுது. ஓ இது ரேஷன் கவர்மெண்ட்டுக்கு போகிறதுனால இந்த கலர் இருக்குங்களா? ஓகே. ஸோ இங்கே ஜெலிச்சு இங்கேருந்து நேராக ஸ்டோரேஜ் போயிட்டு மூட்டை அப்படியே மூட்டை கட்ட வேண்டாம். உங்கள் பேர்னா? சபாபதி. சரி, ரொம்ப தேங்க்ஸ் நான் சொன்னதுக்கு. நான் உங்கள் வீடியோ அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? சென்னையிலேருந்து வந்ததுக்கு எங்களுக்கு பெருசாக காட்டினீங்க. நிறைய பேர் அரிசி வேஸ்ட் பண்ணுறாங்க. சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், அரிசி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் கஷ்டப்படுறவங்க சொன்னால் தான் அவங்களுக்கே தெரியுவா. நிறைய பேர் சாப்பாடுலாம் தட்டில் அப்படியே வைக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அவங்களெல்லாம்? என்ன பண்ணணும்? அவங்களுக்கு தான் மனசாட்சி இருக்கணும். ஒரு அரிசி உருவாக்க எவ்வளோ நாள் ஆகும்? 1 நாள் ஆயிடுச்சு. இல்லைண்ணா, நான் அரிசி விதையிலேருந்து சொல்லுங்கள். விதையிலேருந்து அரிசி வரணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? 3 மாதம். நான் பயிர் ஏற்ற மாதிரி இருக்குதுப்பா. 6 மாதம் கூட இருக்குது. 6 மாதம்ன்றது 6 மாதம் நெல்லு 5 நாள். விதையிலேருந்து அரிசியாக வெளியே வர 6 மாதம் 7 மாதம் ஆகிடும். 6 மாதம் 7 மாதம். ஆனால் வந்து நம்ம ஒரே நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் அரிசி வெளியே கொட்டிடும் வேணான்ட்டு. சரி, ஓகே. இனிமேல் அரிசி வேஸ்ட் பண்ணக்கூடாது.